ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கா? அப்போ இதை வச்சு கொடுங்க, சரியாயிடும். ஸ்டவ் ஆன் பண்ணி இரும்பு கரண்டி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஹீட் ஏறினதும் கற்பூரவள்ளி, நான் இப்போ 3 தழை எடுத்துருக்கேன். உங்கள் குழந்த பெரிய குழந்தனா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். இதை பெரியவங்க அப்படியே கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டா உடனே சளி சரியாகிடும். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் பாலாடையில் கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து இந்த தழையை நல்லா கசக்கி விட்டுக்கலாம். என் பாப்பாவுக்கு 1 வயசு ஆகுறதுனால நான் அரை பாலாடை ஊற்றுறேன். உங்கள் பாப்பா 6 மந்த்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் 3 ட்ராப்ஸ் விட்டால் போதும். இதை கொடுத்து பாருங்கள், சளி உடனே சரியாகிடும். ஓகே, பாய்.